ஹாய் கைஸ், நம்ம இப்போ பார்க்குறது மல்லி இலை விதை முதல் அறுவடை வரை எப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு டைமும் மல்லி வாங்கி விதைக்கும்போது புது விதையாக தான் நம்ம வாங்கி விதைக்கணும். மல்லி விதைச்ச 7-8 நாட்கள்லையே பயிர் இட ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம 15 நாட்களில் கண்டிப்பாக நம்ம களை எடுத்தே ஆகணும். மல்லி இலைக்கு களை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். களை இருந்தது அப்படின்னா மல்லி நம்மளுக்கு நல்லா வளர்ந்து வராது. இதோட பயிர் காலம் 30லேருந்து 35 நாட்கள் வரைக்கும். 30 நாள்லையே நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு அதிகமாக மழை பெஞ்சது அப்படின்னா மல்லி இலையெல்லாம் அழுகி போகும். ஓகே கைஸ், பாய்.